ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புடலங்காய் வேர்க்கடலை கூட்டு தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க. அதுக்கு முதல்ல பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் 2 பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி வதங்கட்டும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வைங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். புடலங்காய் நல்லாவே பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேகட்டும். அந்த கேப்பில் ஒரு மிக்ஸர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா க்ளீன் பண்ணி கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், புடலங்காய் நல்லாவே வெந்துருச்சு. தண்ணியும் பாதி அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வேர்க்கடலையை இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளோட புடலங்காய் வேர்க்கடலை கூட்டு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி இதை செய்கிறது. சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.